Next நம்ம பார்க்க போகிறது exercise 2.9 fifth sum நம்ம பார்க்க போகிறோம். The sum of the cubes of the first n natural number என்ன கொடுத்துருக்காங்க, cubes of the first n natural number is 2025. So cubes of the first natural number na 1 cube plus 2 cube plus 3 cube plus etc plus n cube equal to 2025 அப்படிங்கிற மீனிங். சப்போஸ் இங்கே ஸ்கொயர்னு கொடுத்துருந்தாங்கன்னா 1 ஸ்கொயர்னு போடும். அப்போ இதோட ஃபார்முலா என்னன்னு உங்களுக்கே தெரியும், n into n plus 1/2 the whole square is equal to 2025. இப்போ then find the value of n. n வேல்யூ நான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், இந்த என்னோட வேல்யூ நான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா 2025க்கு ஸ்கொயர் எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஸ்கொயர் எடுக்க முடியும்னா ஒரு ஈஸியஸ்ட் மெத்தட் என்னன்னு பார்த்துக்குங்க. 2025 L division போடுங்க. 5 4 5s are 20, 0 5 5s are 25. 5 table na 8 5s are 40, 1 5 is 5. 3 table 2 3s are 6, 7 3s are 21, 3 9 3s are 27, 3 3 3s are. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ரெண்டு 3க்கு ஒரு 3 எடுத்துக்கிறேன், அடுத்த ரெண்டு 3க்கு ஒரு 3 எடுத்துக்கிறேன், நெக்ஸ்ட்டு 5க்கு ஒரு 5 எடுத்துக்கிறேன். அப்போ 5 3s are 15, 15 3s are 45. அப்போ 45 ஸ்கொயர் பண்ணேன் அப்படின்னா எனக்கு டெஃபினட்டாக 2025 வந்துடும். அப்போ n into n plus 1/2 the whole square. இந்த ஸ்கொயரு ஸ்கொயரு கேன்சல் ஆயிடும். அப்போ n into n plus 1/2 is equal to 40. இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள், 45. இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள், 19 வந்துடும். n into n plus 1ன்னு வந்துடும். இப்போ இதை ஸ்கொயர் பண்ண n into n ஸ்கொயர் ப்ளஸ் n ஈக்குவல் டு 90. இதை சப்ராக்ட் பண்ணினா n ஸ்கொயர் ப்ளஸ் n மைனஸ் 90 ஈக்குவல் டு 0. மைனஸ் 90க்கு நான் வந்து ஃபேக்டரைஸ் பண்ணுறேன். 10 9 is 9, 10 9s are 19 வரும். இப்போ இங்கே எனக்கு ப்ளஸ் சைன் இருக்குது. அப்போ இதை வந்து ப்ளஸ்ஸாகவும் இந்த 9ஐ மைனஸாகவும் எடுத்தோன்னா n மைனஸ் 9 இன்ட்டு n ப்ளஸ் 10 ஈக்குவல் டு 0. அப்போ n மைனஸ் 9 ஈக்குவல் டு 0, n ஈக்குவல் டு ப்ளஸ் 9, n ப்ளஸ் 10 ஈக்குவல் டு 0, n ஈக்குவல் டு மைனஸ் 10. இப்போ என்னுடைய வேல்யூ எனக்கு என்ன வந்துடும் அப்படின்னா மைனஸ் 10. என்னுடைய வேல்யூ 9 மைனஸ் 10ன்னு இருக்குது. ஆனால் நான் பாசிட்டிவ் வேல்யூ தான் நான் எடுத்துக்க முடியும். அப்போ என்னுடைய வேல்யூ வந்து 9. ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.